Hi students, now we will discuss the chapter Relations and Functions. Exercise 1.2 level problems will solve in the video. So problem number 1. Let set A is equal to 1, 2, 3, 7 and set B is equal to 3, 0, minus 1, 7. Which of the following are relation from A to B? So list of relations வந்து கொடுத்திருக்காங்க நம்ம வந்து எது வந்து find out பண்ணனும் அதாவது இங்க கொடுத்திருக்க relationsல வந்து எது வந்து relation from a to b அப்படிங்கறத வந்து கண்டுபிடிக்கணும் சரிங்களா சோ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கறத பார்க்கலாமா சோ first வந்து given வந்து எடுத்து எழுதுங்க u1 என்ன sets of values வந்து கொடுத்திருக்காங்க அதாவது set a is equal to 1 2 3 7 b is equal to another 3, 0, minus 1, 7. Saringla. So, first one, the relation from A to B on the Kandapurikana, A cross B on the Kandapurika. That is the ordered pairs on the represent Pananga. So, everyone the first element of A with first element of B. So, 1, comma 3. Next one, the first element of A with second element of B. 1, comma 0. So, everyone the repeat Pananga. 1, comma minus 1. Next one, the 1, comma 7. Next one, the second element of A with in the same procedure. So, enna kadaikum 2, 3, 2, 0, 2, minus 1, 2, 7. Next one, the with third element. So, 3, 3, 3, 0, 3, minus 1 and 3, 7. Next one, in the fourth element. 7, 3, 7, 0, 7, minus 1 and 7, 7. So, now வந்து எழுதியாச்சு. இப்போ problem number 1 வந்து போகலாம். So, R1 வந்து என்ன கொடுத்திருக்காங்க? 2, 1 and 7, 1. So, இது வந்து check பண்ணி பாருங்க. இந்த 2, 1 வந்து A cross B வந்து இருக்கா அப்படின்ற மாதிரி பாருங்க. சரிங்களா? So, இது வந்து இருக்கா? எங்கயும் வந்து இல்ல பாருங்க. 2, 3 இருக்கு, 2, 0 இருக்கு, 2, minus 1, 2, 7 இருக்கு. So, இது வந்து இல்ல. So, ஒரு ordered pairs இல்லேனா கூட இது வந்து relationல வந்து இல்ல அப்படிங்கற அர்த்தம்தான் சரிங்களா சோ எப்படி வந்து எழுதணும் 2,1 is belongs to அதாவது element of r1 இது வந்து r1 குள்ள இருக்க ordered pair but 2,1 do not belongs to a cross b சோ 2,1 வந்து a cross bல வந்து இல்ல சோ அத தான் இப்படி வந்து represent பண்ணிருக்கோம் therefore R1 is not a relation from A to B. Ipo problem number 2. So, enna kuduthirukanga R2 vandu R2 is equal to minus 1, 1. So, idu vandu irukkaanu vandu paarenga. Minus 1, 1 vandu illa. Seringla 1, minus 1 vena irukku. Minus 1, 1 vandu illa. So, இது வந்து எப்படி எழுதுறது? அதாவது minus 1, 1 belongs to R2. But, minus 1, 1 does not belongs to A cross B. இது வந்து A cross B ல வந்து இல்ல. Therefore, R2 is not a relation from A to B. From A to B. So, here the R1 is not a, R2 is not a. Now, the third one. R3 is what is 2, minus 1, 7, 7 and 1, 3. So, here the paranga 2, minus 1 is there? Yes, there is. 2, minus 1. 7, 7? Yes, there is. Next one, 1, 3? Yes, there is. So, 3 is there. So, எப்படி வந்து எழுதணும் அதாவது 2, minus 1, 7, 7 and 1, 3 belongs to R3 and belongs to A cross B. சரிங்களா? Therefore, R3 is a relation from A to B. So, this is the R3 relation. So, next problem number 4.
R4 என்ன கொடுத்திருக்காங்க 7, minus 1, 0, 3, 3, 3 and 0, 7. So, check பண்ணுங்க 7, minus 1 இருக்கா 7 இருக்கு minus 1 இருக்கா yes இருக்கு 7, minus 1 இருக்கு next வந்து 0, 3 0 ல வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து எங்கேயும் இல்ல சரிங்களா சோ இது வந்து இல்ல next 3, 3 வந்து இருக்கா yes இருக்கு 0, 7 இதும் வந்து இல்ல சரிங்களா so 0, 3 and 0, 7 belongs to R4 சரிங்களா and do not belongs to A cross B. Therefore, R4 is not a relation from A to B. So, இது வந்து highlight பண்ணிக்கோங்க, not a relation இருது, சரிங்களா? Exercise 1.2, problem number 2. Let A is equal to 1, 2, 3, 4 up to 45. And R be a relation defined as is the square of a number on A. Write R as a subset of A cross A. Also find the domain and range of R. So, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா? So, first வந்து U1 வந்து எடுத்தெழுதிக்கோங்க. U1 என்ன கொடுத்திருக்காங்க? Set A வந்து கொடுத்திருக்காங்க. A is equal to அதோட values வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 அப்படியே வந்து 45 வரைக்கும் இந்த values வந்து இருக்கு. So, இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா relation வந்து கொடுத்திருக்காங்க is defined as a square of a number. அப்படின்னா வந்து என்ன அர்த்தம் அதாவது y is equal to x square அப்படின்னு வந்து அர்த்தம் சரிங்களா so relation வந்து இதுதான் xக்கும் yக்கும் உள்ள relation வந்து y is equal to x square is a square of a number. So, இதை வந்து எப்படி வந்து represent பண்ணணுமா a cross a வழியா represent பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து domain அப்புறம் அதோட range வந்து எடுத்து எழுதணும் சரிங்களா so எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது இதோட ரிலேஷன் வந்து எப்படி எடுத்து எழுதுறது அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா சோ இங்க நம்மளுக்கு கொடுத்திருக்க க்ளூ வந்து பாத்தீங்கன்னா நம்பர் வந்து வேரிஸ் ஃப்ரம் 1 டு 45 சோ இப்போ வந்து நான் வந்து x வந்து 1 அப்படினு வந்து எடுத்துக்கிறேன் y வந்து எனக்கு என்னது x ஸ்கொயரா சோ 1 ஸ்கொயர் தட் இஸ் ஈக்குவல் டு 1 தான் வந்து கிடைக்கும் சோ x இஸ் ஈக்குவல் டு 2 னு வந்து எடுக்கிறேன் y வந்து என்ன வேல்யூ வந்து கிடைக்கும் 2 ஸ்கொயர் அதாவது 4 வந்து கிடைக்கும் சோ x இஸ் ஈக்குவல் டு 3 னு வந்து எடுக்கும்போது y is equal to another 3 square that is equal to 9 வந்து கடைக்கும் next வந்து x is equal to 4 வந்து எடுக்கிறேன் y is equal to 4 square which is equal to 16 இப்போ x is equal to 5 வந்து எடுக்கிறேன் y is equal to another 5 square which is equal to 25 next x is equal to 6 y ஓட value வந்து 6 square which is equal to 36 இப்போ வந்து பாத்தீங்கன்னா x is equal to 7 எடுக்கும்போது y ஓட வேல்யூ வந்து என்ன கிடைக்கும் 7 ஸ்கொயர் தட் இஸ் ஈக்குவல் டு 49 சோ இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா செட் ஏ வந்து அதோட வேல்யூஸ் வந்து 1 ல இருந்து 45 வரைக்கும் தான் வந்து இருக்கு சரிங்களா சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏ கிராஸ் ஏ அப்படின்னா 45 குள்ள தான் இந்த வேல்யூஸ் வந்து இருக்கணும் சோ இதை வந்து நம்ம வந்து எடுக்க முடியாது சரிங்களா சோ நம்மளுக்கு இப்ப தேவையான வேல்யூஸ் எல்லாம் இங்க கண்டுபிடிச்சிட்டோம் சோ இதை வந்து எப்படி எடுத்து எழுதுறது அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா சோ இப்போ வந்து ரிலேஷனை வந்து எழுதலாமா ஆர் எக்ஸ் கமா ஒய் எப்படி வந்து எழுதலாம் சோ தட் இஸ் ஈக்குவல் டு ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் கமா ஒய்னா 1 கமா 1 நெக்ஸ்ட் 2 கமா 4 அடுத்து வந்து என்னது 3 கமா 9 நெக்ஸ்ட் 4 கமா 16 5 கமா 25 அடுத்து 6,36 சோ இப்போ இதுல இருந்து டொமைனை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா டொமைன்றது வந்து என்னன்னா இங்க ரிலேஷன்ஷிப்ல வந்து கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா எலிமெண்ட்ஸ் அதுல உள்ள ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் தான் வந்து டொமைன் சரிங்களா அதாவது எக்ஸ் வேல்யூஸ் தான் வந்து டொமைன் தெர்ஃபோர் டொமைன் இஸ் ஈக்குவல் டு 1 2 3 4 5 அண்ட் 6 சரிங்களா ரேஞ்ச் ரேஞ்ச் ஆஃப் அ ரிலேஷன்ஷிப் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் எலிமெண்ட்ஸ் வந்து இருக்கு பார்த்தீங்களா அதாவது ஒய்யோட வேல்யூ அதுதான் வந்து என்னது ரேஞ்ச் ஸோ 1,4,9,16,25,36 ஸோ இதுதான் வந்து ரேஞ்ச் சரிங்களா ஸோ இந்த ரெண்டு ஆன்சரையும் வந்து ஹைலைட் பண்ணிக்கோங்க Exercise 1.2
to problem number 3. A relation R is given by the set x, y, where y is equal to x plus 3. X belongs to 1, 2, 3, 4, 5. Determine its domain and range. So, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா. ஸோ அதுக்கு வந்து x and y values வந்து வேணும். ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது எக்ஸோட வேல்யூஸ் எல்லாமே என்னது 1, 2, 3, 4 and 5. ஸோ இதுக்கு கரஸ்பாண்டிங்காக நம்ம வந்து y வந்து கண்டுபிடிக்கணும் சரிங்களா. ஸோ y இஸ் ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க, x plus 3 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்க, x இஸ் ஈக்குவல் டு 1 இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து என்னது 1 plus 3. ஸோ தட் இஸ் ஈக்குவல் டு 4. இப்போ x வந்து 2 வந்து எடுத்துக்கிறேன், 2 எடுக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து என்னது 2 plus 3, தட் இஸ் ஈக்குவல் டு 5. நெக்ஸ்ட் x இஸ் ஈக்குவல் டு 3, ஒய்யோட வேல்யூ வந்து 3 plus 3, விச் இஸ் ஈக்குவல் டு 6. இப்போ x இஸ் ஈக்குவல் டு 4 அப்படின்னா ஒய்யோட வேல்யூ வந்து 4 plus 3, தட் இஸ் ஈக்குவல் டு 7. இப்போ x இஸ் ஈக்குவல் டு 5 அப்படி இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து 5 plus 3, விச் இஸ் ஈக்குவல் டு 8. ஸோ இப்போ x அண்ட் y வேல்யூஸ் வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து ரிலேஷன் வந்து எழுதலாமா, தேர் ஃபோர் ஆர் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் இஸ் ஈக்குவல் டு என்னது, எக்ஸ் கமா ஒய் வந்து எழுதணும். ஸோ எக்ஸ் வந்து 1 இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து 4. ஸோ 1, 4. நெக்ஸ்ட் 2, 5. அடுத்து வந்து என்னது 3, 6. 4, 7. நெக்ஸ்ட் வந்து 5, 8 சரிங்களா. ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க, டொமைன் கேட்டிருக்காங்க, ரேஞ்ச் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எடுத்து எழுதிடலாமா, டொமைன் இஸ் ஈக்குவல் டு, டொமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷனில் உள்ள ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் தான் வந்து என்னது டொமைன் சரிங்களா. ஸோ இது எல்லாமே டொமைன், 1, 2, 3, 4, 5. அதே மாதிரி ரேஞ்சுன்றது வந்து ரிலேஷனில் உள்ள செகண்ட் எலிமெண்ட்டு. ஸோ 4, 5, 6, 7 and 8. ஸோ இதுதான் வந்து ரேஞ்ச், 4, 5, 6, 7 and 8. ஸோ இந்த ஆன்சர் வந்து ஹைலைட் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் 1.2 ப்ராப்ளம் நம்பர் 4. ரெப்ரசென்ட் ஈச் ஆஃப் தி கியூவன் ரிலேஷன்ஸ் பை அன் ஆரோ டயக்ராம், எ கிராஃப் அண்ட் அ செட் இன் ரோஸ்டர் ஃபார்ம் வேர் எவர் பாசிபிள். ஸோ எக்ஸ் கமா ஒய் வேர் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 2y. எக்ஸ் பிலாங்ஸ் டு 2, 3, 4, 5 அண்ட் ஒய் பிலாங்ஸ் டு 1, 2, 3, 4. ஸோ இதை எப்படி வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ரிலேஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது x இஸ் ஈக்குவல் டு 2y அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ x வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் எலிமெண்ட்ஸ் வந்துருக்கு, 2, 3, 4, 5 வந்திருக்கு. yல வந்து என்ன கொடுத்துருக்காங்க, y 1, 2, 3, 4. ஸோ இப்படி வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா x வந்து நான் 2 வந்து எடுத்துக்கிறேன் சரிங்களா. y இஸ் ஈக்குவல் டு இதை வந்து எப்படி வந்து ரெப்ரசென்ட் பண்ணலாம், x பை 2 அப்படின்னு வந்து ரெப்ரசென்ட் பண்ணலாமா. ஸோ இப்போ வந்து x வந்து 2 வந்து எடுத்துக்கிறேன், அப்போ ஒய்யோட வேல்யூ வந்து என்னது 2 by 2, தட் இஸ் ஈக்குவல் டு 1 வந்து கிடைக்கும் சரிங்களா. அதாவது x 2 இருக்கும்போது எனக்கு வந்து y வந்து 1 வந்து கிடைக்குது சரிங்களா. ஸோ x வந்து இப்போ வந்து 3 எடுத்துக்கிறேன் சரிங்களா, இந்த வேல்யூ y வந்து என்ன கிடைக்கும், 3 by 2 வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து x வந்து 4 வந்து எடுத்துக்கிறேன். ஸோ 4 எடுக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து என்னது 4 by 2, தட் இஸ் ஈக்குவல் டு 2 வந்து கிடைக்கும் சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 5 வந்து எடுத்துக்கிறேன், ஒய்யோட வேல்யூ வந்து என்ன கிடைக்கும், 5 by 2. இங்கே எக்ஸ் 2 இருக்கும்போது எனக்கு வந்து ஒய் வந்து 1 கிடைச்சிருக்கு. இந்த 1ன்றது வந்து ஒய்யோட எலிமெண்ட் சரிங்களா. அதே மாதிரி 3 by 2 வந்து செக் பண்ணுங்க இருக்கா, இல்லை சரிங்களா. அதாவது எக்ஸ் 3 இருக்கும்போது ஒய் வந்து எனக்கு 3 by 2 வந்து கிடைச்சிருக்கு, பட் ஆனால் அது வந்து ஒய்ல வந்து இல்லை. x வந்து 4 இருக்கும்போது எனக்கு ஆன்சர் வந்து y வந்து 2 வந்து கிடைச்சிருக்கு. ஸோ 2 வந்து இங்கே வந்து இருக்கு. ஸோ 1 and 2 வந்து இருக்கு சரிங்களா. ஸோ இது ரெண்டும் வந்து இல்லை. ஸோ இதை எப்படி வந்து ரிலேஷனில் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணலாம்னா, ஆர் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் இஸ் ஈக்குவல் டு, அதாவது இந்த ரிலேஷன் யூஸ் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து எக்ஸ் அண்ட் ஒய்யை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறோம் சரிங்களா. ஸோ 2, 1 அண்ட் ஸோ இந்த ரெண்டுது மட்டும்தான் கிடைச்சிருக்கு சரிங்களா. ஸோ 4, 2.
ஸோ இப்போ இதோட ரிலேஷனை வந்து எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆரோ டயக்ராம் மூலமாக ரெப்ரசென்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆரோ டயக்ராம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸ் அண்ட் ஒய் வந்து வேல்யூஸை வந்து இதுக்குள்ளே வந்து எழுதணும், சரிங்களா? ஸோ இது எக்ஸ் இது ஒய். எக்ஸில் வந்து என்ன வேல்யூஸ் வந்திருக்கு, 2, 3, 4 and 5. ஒய்யில் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3 and 4. இப்போ இந்த ரிலேஷனை தான் நான் இந்த ஆரோ டயக்ராமில் வந்து ரெப்ரசென்ட் பண்ணணும். ஸோ எதை வந்து மேப் பண்ணணும், 2, 1 and 4, 2. ஸோ 2, 1 எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ 2, 1 அடுத்து வந்து 4, 2. ஸோ இப்படி வந்து மேப் பண்ணுங்கள், சரிங்களா? ஆரோ டயக்ராமில் இந்த ரிலேஷனை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியாச்சு. இப்போ செகண்ட், செகண்ட் என்ன கேட்டிருக்காங்க, கிராஃப் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பை கிராஃப், கிராஃப்னா என்ன அர்த்தம், எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ் வந்து ட்ரா பண்ணணும், சரிங்களா? ஸோ இது எக்ஸ் ஆக்சிஸ், இது வந்து ஒய் ஆக்சிஸ். ஸோ 0, 1, 2, 3, 4, 5. ஸோ அதே மாதிரி ஒய் ஆக்சிஸில் வந்து 1, 2, 3, 4 and 5. ஸோ இப்போ வந்து எந்த பாயிண்ட்ஸ் வந்து பிளாட் பண்ணணும், 2, 1. ஸோ 2 இங்கே இருக்குது, 1 வந்து இங்கே இருக்குது, சரிங்களா? ஸோ 2, 1 இது. நெக்ஸ்ட் வந்து 4, 2. 4 இங்கே இருக்குது, 2 வந்து இங்கே இருக்குது, சரிங்களா? ஸோ 4, 2. ஸோ இப்போ கிராஃப்லேயும் ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்க, சி இன் ரோஸ்டர் ஃபார்ம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரோஸ்டர் ஃபார்மில் தான் நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து திருப்பி அப்படியே வந்து எழுதிக்கோங்க. ஸோ எப்படி எழுதணும், R is equal to 2, 1 and 4, 2. ஸோ இதுதான் ஆன்சர், சரிங்களா? எக்ஸசைஸ் 1.2 ப்ராப்ளம் நம்பர் 4. ரெப்ரசன்ட் ஈச் ஆஃப் தி கிவன் ரிலேஷன்ஸ் பை அன் ஆரோ டயக்ராம், எ கிராஃப் அண்ட் செட் இன் ரோஸ்டர் ஃபார்ம் வேர் எவர் பாசிபிள். X, Y, வேர் ஒய் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஒய், எக்ஸ் அண்ட் ஒய் ஆர் நேச்சுரல் நம்பர்ஸ் லெஸ் தென் 10. ஸோ எப்படி வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க ரிலேஷன் வந்து, அதாவது ஒய் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் பிளஸ் ஒய் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இன்னொன்று வந்து என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் அண்ட் ஒய் எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ் லெஸ் தென் 10 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து எக்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, சரிங்களா? ஸோ 9 வரைக்கும் எடுத்துக்கிறேன். இங்கே நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணணும், எக்ஸ் ஒய் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 10 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எக்ஸ் வந்து நான் இப்போ 1 வந்து எடுத்துக்கிறேன். ஒய்யோட வேல்யூ வந்து என்ன கிடைக்கும், எக்ஸ் பிளஸ் 3யா? ஸோ 1 plus 3 விச் இஸ் ஈக்குவல் டு 4 வந்து கிடைக்கும். இப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 2 வந்து எடுக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து 2 plus 3, தட் இஸ் ஈக்குவல் டு 5 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 3 வந்து எடுத்துக்கிறேன், ஒய்யோட வேல்யூ வந்து என்னது, 3 plus 3, தட் இஸ் ஈக்குவல் டு 6. எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 4 இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ 4 plus 3, தட் இஸ் ஈக்குவல் டு 7. எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 5 வந்து இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து 5 plus 3, தட் இஸ் ஈக்குவல் டு 8. இப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 6 இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ 6 plus 3, தட் இஸ் ஈக்குவல் டு 9. அடுத்து என்னது, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 7 இருக்கும்போது ஒய்யோட வேல்யூ வந்து 7 plus 3, 10 வந்து கிடைக்கும். பட் ஆனால் இதை வந்து எடுக்கக்கூடாது, ஏன்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸ் அண்ட் ஒய்யோட வேல்யூஸ் வந்து லெஸ் தென் 10 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா 9 வரைக்கும் தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இதுதான் அந்த வேல்யூஸ். ஸோ இதை வந்து ரிலேஷனில் வந்து எப்படி வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது, ஆர் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் இஸ் ஈக்குவல் டு, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1, 4, நெக்ஸ்ட் வந்து என்னது 2, 5, அடுத்து 3, 6, நெக்ஸ்ட் வந்து என்னது 4, 7, நெக்ஸ்ட் 5, 8, அடுத்து வந்து 6, 9. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்க, ஆரோ டயக்ராம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன்.
சோ இதுல வந்து பாத்தீங்க வாவ் எல்லாம் நல்லா இருக்குங்க ஆனா எப்படிங்க வாங்குறது நான் இதை அப்படின்னு கேக்குறீங்களா ரொம்ப ஈஸிங்க www.edu.kaikoru.com இல்ல வெப்சைட்ஸ்ல போயிட்டு கைகோர் எஜுகேஷன் அப்படின்னாலும் எங்க வெப்சைட் வந்துடும் அதுல ஈஸியா நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம் அது மட்டும் இல்லைங்க அமேசான்லேயும் இருக்கும் அமேசான் லிங்க்கு நாங்கள் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம் அமேசானில் போயிட்டு சமச்சீர் கல்வி கிளாஸ் 10 மேக்ஸ் கைகோர் எஜுகேஷன் டைப் பண்ணாலும் எங்களோட ப்ராடக்ட் வந்துடும் லோவஸ்ட் ப்ரைஸில் ரொம்ப ஈஸியாக கற்றுக்க கைகோர் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ் அண்ட் ஒய் வேல்யூஸ் வந்து நான் வந்து எழுதணும் சரிங்களா எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேருந்து எது வரைக்கும் கொடுத்துருக்காங்க 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 and 9 சரிங்களா ஸோ இதே மாதிரி ஒய் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 நீங்கள் வந்து இங்கே கண்டுபிடிச்ச வேல்யூ ஃபஸ்ட்டு எழுதக்கூடாது ஏற்கனவே என்ன கொடுத்துருக்காங்களோ அதைத்தான் வந்து நம்ம வந்து இந்த ஆரோ டயக்ராமில் வந்து ரெப்ரசென்ட் பண்ணணும் சரிங்களா ஸோ மார்க்கிங்ஸ் மட்டும்தான் இந்த வேல்யூ வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும் ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும் இதை வந்து மேப் பண்ணணும் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 1,4 ஸோ எங்கே இருக்குது 1,4 இங்கே இருக்குது சரிங்களா அடுத்து வந்து 2,5 ஸோ இங்கே இருக்குது நெக்ஸ்ட்டு 3,6 அடுத்து வந்து என்னது 4,7 அடுத்து 5,8 நெக்ஸ்ட் வந்து 6,9 சரிங்களா ஸோ ஆரோ டயக்ராமில் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு இப்போ செகண்ட் வந்து பை கிராஃப் ஸோ கிராஃப்னா என்னது எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சஸ் வந்து பிளாட் பண்ணணும் ஸோ இது எக்ஸ் ஆக்சஸ் இது வந்து ஒய் ஆக்சஸ் ஸோ இது 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 and 9 ஸோ இதே மாதிரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 and 9 ஸோ ஃபஸ்ட் வந்து என்னது 1,4 ஸோ இங்கே இருக்குது 1 இங்கே இருக்குது 4 வந்து இங்கே இருக்குது ஸோ 1,4 நெக்ஸ்ட் வந்து 2,5 ஸோ இங்கே இருந்துருக்கு ஸோ இங்கே வந்து எழுதிக்கோங்க 2,5 நெக்ஸ்ட் வந்து என்னது 3,6 இங்கே இருக்குது ஸோ 3,6 நெக்ஸ்ட் வந்து 4,7 ஸோ 4,7 நெக்ஸ்ட் வந்து 5,8 இங்கே இருக்குது 5,8 நெக்ஸ்ட் வந்து என்னது 6,9 ஸோ இங்கே இருக்குது ஸோ 6,9 ஸோ இப்போ கிராஃபில் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியாச்சு ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்க செட் இன் ரோஸ்டர் ஃபார்ம் அப்படி வந்து கேட்டிருக்காங்க ஸோ அதை வந்து ஏற்கனவே நம்ம வந்து எழுதியிருக்கோம் ஸோ இதுதான் வந்து என்னது ரோஸ்டர் ஃபார்ம் ஸோ ஆர் இஸ் ஈக்குவல் டு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க 1,4, 2,5, 3,6, 4,7, 5,8 and 6,9 Exercise 1.2 problem number 5. A company has 4 categories of employees given by assistants, clerks, managers and an executive officer. The company provide Rs. 10,000, Rs. 25,000, Rs. 50,000 and Rs. 1 lakh as salaries to the people who work in the categories A, C, M and E respectively. If A1, A2, A3, A4 and A5 were assistants, C1, C2, C3, C4 were clerks, M1, M2, M3 were managers and E1 and E2 were executive officers. And if the relation R is defined by X or Y, where X is the salary given to the person Y, express the relation R through an ordered pair and an arrow diagram. So, idha eppadi represent pandrathu appindratha paakalam seringla. So, or company vandu irukku, adhula vandu 4 category of employees vandu irukanga. Yaar yaar? Assistant. A. Next, clerks. C. Managers. M. அடுத்து வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சரிங்களா ஸோ இ மூலமாக ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க ஸோ இவங்களோட சேலரி வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா ஸோ அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க அதாவது அசிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் வந்து இருக்காங்க ஸோ யார் யார் A1, A2, A3, A4 and A5 கிளர்க்ஸ் வந்து எத்தனை பேர் அதாவது 4 பேர் கிளர்க்ஸ் சரிங்களா ஸோ C1, C2, C3, C4
மேனேஜர்ஸ் வந்து எத்தனை பேர் மூணு பேர் ஸோ M1 M2 அண்ட் M3 எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் வந்து ரெண்டு பேர் சரிங்களா ஸோ E1, E2 ஸோ இவங்களோட சேலரி வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா ஸோ 10,000 வந்து யாருக்கு அசிஸ்டண்ட்டுக்கு சரிங்களா ஸோ இவங்களோட சேலரி வந்து 10,000 ருபீஸ் கிளர்க்ஸோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ருபீஸ் அடுத்து மேனேஜர்ஸோட சேலரி வந்து 50,000 ருபீஸ் ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் அவங்களோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ்ன்றது வந்து சேலரியை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது ஒயின்றது வந்து பர்சனை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க ஸோ இதுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணி வரையணும் எப்படி வந்து ட்ரா பண்ணணும்னா ஆர்டர் பேர் மூலமாகவும் ஆரோ டயக்ராம் மூலமாகவும் ரெப்ரசென்ட் பண்ணணும் ஸோ எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து என்னது ஆர்டர் பேர் ஸோ ஆர் இஸ் ஈக்குவல் டு ஆர் ஆஃப் எக்ஸ் கமா ஒய் இஸ் ஈக்குவல் டு எப்படி ரெப்ரசென்ட் பண்ணணும் அதாவது சேலரி கமா பர்சன் ஸோ சேலரி வந்து என்னது 10,000 ஸோ இதை வந்து எத்தனை பேர் அசிஸ்டண்ட்டில் வந்து வாங்குறாங்க அஞ்சு பேர் வாங்குறாங்க ஸோ அஞ்சு தடவை நீங்கள் வந்து ரெப்ரசென்ட் பண்ணணும் ஸோ A1, 10,000 போட்டுட்டு அடுத்து வந்து A2 நெக்ஸ்ட்டு 10,000, A3 நெக்ஸ்ட் வந்து என்னது 10,000, A4 அடுத்து 10,000, A5 சரிங்களா அடுத்து வந்து யாரோடது கிளர்க்கோடது கிளர்க்கோட சேலரி வந்து என்னது 25,000 ஸோ 25,000, C1 அதே மாதிரி 25,000, C2 நெக்ஸ்ட்டு 25,000, C3 அடுத்து வந்து என்னது 25,000, C4 ஸோ இப்போ கிளர்க்கோடதையும் ரெப்ரசென்ட் பண்ணியாச்சு அடுத்து வந்து மேனேஜரோடது சரிங்களா ஸோ மேனேஜர் எப்படி வந்து எழுதணும் அவங்களோட சேலரி வந்து 50,000, M1 50,000, M2 50,000, M3 ஸோ நெக்ஸ்ட் வந்து யார் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சரிங்களா ஸோ அவங்களோட சேலரி வந்து 1 lakh, E1 இங்கே வந்து ரெண்டு பேர் இருக்காங்க ஸோ 1 lakh, E2 ஸோ இப்போ ஆர்டர் பேர் மூலமாக ரிலேஷனை வந்து நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியாச்சு ஸோ செகண்ட் வந்து என்னது ஆரோ டயக்ராம் எக்ஸ்ன்றது வந்து சேலரி ஸோ சேலரியை வந்து எக்ஸில் வந்து எழுதிக்கோங்க சரிங்களா ஸோ இந்த மாதிரி போடுறேன் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 10,000, 25,000, 50,000 and 1 lakh நெக்ஸ்ட் வந்து பர்சன் அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இதுக்குள்ள வந்து ஃபில் பண்ணணும் சரிங்களா ஸோ யாரெல்லாம் இருக்கா ஃபஸ்ட் வந்து அசிஸ்டண்ட் அசிஸ்டண்ட்டை வந்து அஞ்சு பேர் A1, A2, A3, A4, A5 நெக்ஸ்ட் வந்து கிளர்க்கு கிளர்க்கில் வந்து 4 பேர் ஸோ C1, C2, C3, C4 மேனேஜரில் வந்து 3 பேர் M1, M2, M3 எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரில் வந்து 2 பேர் E1, E2 10,000 சேலரி வாங்குறவங்க வந்து அந்த அசிஸ்டன்ஸ் வந்து 5 பேர் ஸோ அவங்களுக்கு வந்து மேப் பண்ணணுமா ஸோ மேப் பண்ணுங்கள் அந்த 10,000 வந்து 5 பேருக்கும் மேப் பண்ணுங்க இப்படி ஸோ நெக்ஸ்ட் வந்து 25,000 சேலரி வாங்குறவங்க வந்து அந்த கிளர்க்ஸ் வந்து 4 பேர் ஸோ 1, 2, 3, 4 அந்த கிளர்க்கு 4 பேருக்கு வந்து மேப் பண்ணியாச்சு நெக்ஸ்ட் வந்து 50,000 வந்து மேனேஜர்ஸ் 3 பேர் வாங்குறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து மேப் பண்ணுங்க இந்த மாதிரி நெக்ஸ்ட் வந்து 1 lakh வாங்குறவங்க எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் 2 பேர் சரிங்களா ஸோ அவங்களுக்கு வந்து இப்படி வந்து மேப் பண்ணுங்க ஸோ ஆரோ டயக்ராம் மூலமாக நம்ம வந்து ரிலேஷனை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியாச்சு சரிங்களா வ
வாவ், எல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனால் எப்படிங்க வாங்குறது நான் இதை அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸிங்க. www.edu.kaikoru.com இல்லை வெப்சைட்ஸில் போயிட்டு கைகோர் எஜுகேஷன் அப்படின்னாலும் எங்கள் வெப்சைட் வந்துடும். அதில் ஈஸியாக நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அமேசான்லேயும் இருக்கும். அமேசான் லிங்க்கு நாங்கள் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். அமேசானில் போயிட்டு சமச்சீர் கல்வி கைகோர் எஜுகேஷன்னு டைப் பண்ணாலும் எங்களோட ப்ராடக்ட் வந்துடும். லோவஸ்ட் ப்ரைஸில் ரொம்ப ஈஸியாக கற்றுக்க கைகோர் எஜுகேஷன்.